வணக்கம். தமிழகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் சரி, பள்ளி மாணவர்களுக்கும் சரி, ரொம்பவே முக்கியமான நியூஸ் பார்த்தீங்கன்னா, சற்று முன் தமிழக சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா மழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. ஸோ கனமழையின் காரணமாக பார்த்தீங்கன்னா, திருப்பத்தூரில் இன்று பள்ளி கல்லூரிக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை வழங்கியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில மாவட்டங்கள், அதாவது 15 மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மழை நீடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த 15 மாவட்டங்கள் என்னென்ன, அடுத்தடுத்து எந்தெந்த பள்ளி மாவட்டங்களுக்கு விடுமுறை வழங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஒரு வீடியோவில் பிரீஃபாக பார்க்க போகிறோம். அது கூட பார்த்தீங்கன்னா திருப்பத்தூரில் இன்றைக்கி என்ன அறிவிப்பு வழங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பிரீஃபாக பார்க்க போகிறோம். இது போன்ற பள்ளி கல்லூரி பற்றின முக்கியமான தெரிஞ்சு வச்சிங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போயிடலாம். கனமழை காரணமாக திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்படுவதாக அம்மாவட்ட ஆட்சியர் அமர் அறிவித்துள்ளார். வட தமிழக பகுதியில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக இன்றும் நாளையும் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, கரூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், திருச்சிராப்பள்ளி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் உள்ளிட்ட 15 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இது போன்ற தமிழக அரசு இருக்கிற முக்கியமான அறிவிப்புகளை அடுத்த செகண்டே துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் வச்சிங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.